ஆல் டூடுல்ஸ் பண்ணு. How to do. அப்படியே ஆல் டூடுல்ஸ் பண்ணுவாங்க. ஆல் டூடுல்ஸ் பண்ணு. How to do. அந்த கை. How to do. How to do. உன் ஃப்ரெண்ட் பேர் என்ன? உன் ஃப்ரெண்ட் பேர் என்ன? தெரியாதா? அப்பா பேர் என்ன? சீனா. அம்மா பேர் என்ன? வெண்ணிலா. என்னம்மா? வெண்ணிலா. ஆச்சிக்கா பேர் என்ன? ஜியோ. தாத்தா. தாத்தா பேரு? ஜியம். ஆச்சிக்கா பேர் என்ன? தாத்தா. சித்தி பேர் என்ன? தெரியாதா? சின்ன. ஏ சரி, ஆயம்மா பேர் என்ன? மைக். வெரி குட். உன் பேர் என்ன? நல்லா சொல்லு. குட்டி திஷா.